Taste the Daily. பழைய ஓய்வூதியத்தை அமல்படுத்துதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆசிரியர்கள் நடத்தி வரும் போராட்டத்தால் மாணவர்களின் கல்வி கேள்விக்குறியானது. சிவகங்கையில் 58 பள்ளிகளில் ஆசிரியர்கள் தற்செயல் விடுப்பு எடுத்து பள்ளிகளை பூட்டியதால் மாணவர்கள் வெளியில் காத்திருந்த அவலம் நிலவியது. இதேபோல் திருவாரூரிலும் ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தால் பல பள்ளிகள் மூடப்பட்டு மாணவர்கள் பாதிக்கப்பட்டனர். மாணவர்களின் எதிர்காலம் இருளில் தவிக்க இந்த அராஜக ஆட்சி கல்வியின் முக்கியத்துவத்தை உணருமா என பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி கல்வி என் உயிர் மூச்சு என மக்களுக்கு தேவையானவற்றை பேசி வரும் நிலையில் கல்விக்கண் திறந்த காமராஜரை நையாண்டி செய்து கொண்டிருக்கும் ஸ்டாலினின் பொம்மை ஆட்சியில் கல்வி தவித்துக் கொண்டிருப்பதாக விமர்சனம் எழுந்துள்ளது.